மதன், சேலம் போகணும் மதன். ஓகே சார். சேலம் இப்போ மணி 12 ஆச்சு. எவ்வளோ நேரத்தில் சேலம் போக முடியும் மதன்? சார் இங்கேருந்து ஒரு 3 மணி நேரத்தில் சேலம் போயிடலாம். ஓகே, சேலம் போய் சேலம் டு ஆத்தூர் ரோட்டில் ஒரு அப்பாயின்மெண்ட்டு. ஓகே, நம்ம அதுக்கு போகணும். நம்ம லஞ்ச் முடிச்சுட்டு ஒரு 2:30 போகிற மாதிரி பிளான் பண்ணுங்க மதன். ஓகே சார், அதுக்கு அந்த மாதிரி. ஓகே, அதுவும் அந்த மாதிரி பிளான் பண்ணி போய்க்கலாம். ஏதோ பஞ்சராக இருக்கும் போல இருக்கு சார், என்னன்னு செக் பண்ணி பார்க்கணும். பஞ்சரா? நம்ம வேறு 2:30 போகணும். நம்ம எப்படி இவங்களை கூப்பிட்டுருமா பஞ்சர் கடைக்காரர? வேண்டியதில்லை சார், நம்மக்கிட்ட ஸ்டெப்னி இருக்குதுங்க. அதே நம்ம எடுத்து மாட்டி. நீங்கள் ஒரு ஆளே மாட்டிடுறீங்களா? ஒரு ஆளே மாட்டிக்கலாம் சார், ஒரு 10 நிமிஷம் வேலை, ஒரு ஈஸியாக முடிச்சிடலாங்க. கூப்பிட்டுக்கலாம் மதன். நான் போன வாட்டி இப்படி தான் பண்ணி என்னால் அது மாட்டவே முடியல மதன். அது ரொம்ப ஈஸியான வேலை சார், ஒரு 10 நிமிஷத்தில் அந்த கழட்டி நம்ம மாட்டிடலாம். இப்போ நான் ஒரே ஆளே மாட்டிடுவேன். ஒரு ஆள் மாட்ட முடியும்? ஒரு ஆள் மாட்ட முடியும் சார். இப்போ நான் அதை எப்படி காட்டுறேன் சார் உங்களுக்கு. மதன், 10 நிமிஷத்தில் மாட்டிட்டீங்க. ஆனால் அது ஈஸி வேலை தான் சார். ஓகே மதன், ரொம்ப நன்றி மதன். இது மக்களே, இதை யார் யாருக்கெல்லாம் இது ரொம்ப தேவையோ நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. யார் யாரெல்லாம் லாங் ட்ராவல் போகிறாங்க, கார் வச்சுருக்கவங்களுக்கெல்லாம் இதை ஷேர் பண்ணுங்கள். இது ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். தேங்க்யூ ஸோ மச்.